வண்டி அங்கே ஆளுக்கு ஒரு வண்டி கையில் வச்சுருக்காங்க. 2 பேர் தூக்கி போடு, 2 பேர் ஒருத்தர் அவுத்து போடு. போனதுக்கு காட்டுறது கமிட்டியா லைட்டாக இருக்கலாம், கொஞ்சம் லைட்டாக ஸ்கூட்டிக்க. அடிச்சிருந்தீங்க? ஆமாம், இல்லைண்ணே அதுக்கடுத்து மிஸ் கால் கிடந்து நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி இங்கே வந்தோம்ண்ணே. ஜேசிபி அஜாக்ஸ் வீடியோ. சரி, இதுதான் ஃபோன் அடிச்சா, அதான் பைக்கில் வந்தேன், கவனிக்கலை. களக்காடுண்ணே. சரிண்ணே, நான் அப்போ 6 மணிக்கு அடிக்கணே. சரி.
சுதனே எடுக்க சரியா நான் இல்லை சாப்பிட்றது சாப்பிடணும் சரி நான் Ah,